என்கிட்ட இருக்குது அகரோ பிராண்ட்லேருந்து ஒரு ஹேண்ட் வேக்கம் கிளீனர். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா சஃபயர். உங்களுக்கு குட்டியாக ஒரு வேக்கம் கிளீனர் வேணும், அங்கங்கே கைக்கு அடக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டு க்ளீன் பண்ணணும், எந்த ஒயர் இருக்கக்கூடாது அப்படின்னா இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு டீட்டெயில்டான ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ட்ரை வேக்கம்னு போட்டிருக்காங்க, 2 செக்ஷன் ஸ்பீட் இருக்குது, பிரஷ்லெஸ் மோட்டார் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னா ப்ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பவர் 90 to 120 வாட்ஸ், சக்ஷன் பவர் அட் லோ ஸ்பீட் 8 kPa, சக்ஷன் பவர் அட் ஹை ஸ்பீட் 15 kPa, நாய்ஸ் 78 dB க்கு கம்மியா இருக்கும்னு போட்டுருக்காங்க. டஸ்ட் கலெக்டிங் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 0.25 லிட்டர்ஸ், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோன்னு வச்சுக்கோ. ஃபில்ட்ரேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் HEPA பிளஸ் பிளாஸ்டிக் ப்ரொடக்டர்னு போட்டிருக்காங்க. அக்சசரிஸ் பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணிட்டு என்னென்னலாம் இருக்குன்றதை பார்த்துடலாம். பாக்ஸே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காம்பாக்டா தான் இருக்குது. பேக்கிங் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணுவாங்க அகரோல இருந்து. ஸோ எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. மாடல் சஃபயர், வாரண்டி 1 இயர் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதில் போட்டிருக்க டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் நம்ம வேக்கம் கிளீனர். இதில் தான் மோட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. எவ்வளோ காம்பேக்டாக இருக்குன்னு பாருங்கள். பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் ஐட்டமான வேக்கம் கிளீனர் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்ஜிங் பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. நம்ம வேக்கம் கிளீனரை இதில் அப்படி மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒரு அடாப்டரும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு crevice நாசில். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை ஃபோல்டு அன்ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸ்கொயர் பிரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஃப்ளோர் பிரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 4 வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது, ஆங்கிள் அட்ஜஸ்டபிளாகவும் இருக்குது. 2 பிளாஸ்டிக் டியூப் கொடுத்துருக்காங்க. இந்த அக்சசரி பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் நாசில். இது எல்லாம் தான் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ வேக்கம் கிளீனரோட ஓவர்வியூ பார்த்துருவோம், அதில் என்னென்ன பட்டன்ஸ் இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஸோ வேக்கம் கிளீனர் பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிட்டாக இருக்குது. பேட்டரி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, செம்ம காம்பேக்டாக இருக்குது. நம்ம எல்லா இடத்துலையும் போயிட்டு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். மேலே வந்து ரெட் கலரில் ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. 3 இண்டிகேஷன் லைட்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் எரியுது. சார்ஜ் கம்மியாக ஒவ்வொரு எல்இடியாக வந்து கம்மியாகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிராண்டிங் போட்டிருக்காங்க. அடுத்தது இந்த டஸ்ட் கப்பை ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு பட்டனு. அதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டஸ்ட் கப்பு தனியாக வந்துடுது. திரும்ப அட்டாச் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி தான். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டஸ்ட்டு ரிலீஸ் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து டஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வழியாக நம்ம வந்து கீழே கொட்டிக்கலாம். இதில் ஒரு யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னா இங்கே ஒரு டயஃப்ராம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து தூசியெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த டஸ்ட் கப்பில் கலெக்ட் ஆனதுக்கப்புறம் ரிட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா கீழே விழுந்துடாது. ஸோ இது வந்து க்ளோஸ் ஆகிக்கும். ஸோ நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு ஃபில்டரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி அதுலேருந்து டஸ்ட்டை வந்து எடுக்கணும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு ஃபில்டர் ஒன்று இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேக்கம் கிளீனரில் பார்த்தீங்கன்னா 2 செக்ஷன் ஸ்பீட் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா லோ, நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹை. இது வந்து லோ, இது வந்து ஹை. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வேக்கம் கிளீனரை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது கொஞ்சம் குப்பையெல்லாம் போட்டுட்டு எப்படி வந்து பர்ஃபெக்டாக வந்து வேக்கம் க்ளீன் பண்ணுதான்னு செக் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணுவது தப்பு, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒயிட்டாக இருக்கனால பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் எடுக்குதான்னு ஈஸியாக வந்து காமிச்சிடலாம். தரையில் போட்டோம்னா எடுக்குதா இல்லையானே நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. பிஸ்கெட்டு, குட்டே பிஸ்கெட்டு இது வந்து கொஞ்சம் உடச்சி போட்டுறேன். சின்ன சின்ன துண்டாக இருக்குது, பெரிய பெரிய துண்டாக வச்சுக்குவோம். பேச்சுலருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கும். எங்கள் ரூம் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதனால் இதை வந்து எங்கே டெஸ்ட் பண்ணுறதுனே தெரியல. குப்பையே ரூமில் இல்லை. பேச்சுலர் ரூமில் குப்பை இல்லாதது பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இது வந்து பவர் 1ல் இருக்குது, அதாவது சக்ஷன் ஸ்பீடு 1ல் இருக்குது. சூப்பராக இருக்குது. சக்ஷன் ஸ்பீடு 1லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ பக்காவாக வந்து எடுத்துருச்சு. ரொம்ப சின்ன சின்ன தூள் இருக்கட்டும் அது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா கேப்சர் பண்ணி உள்ளே எடுத்துருச்சு. ஸோ இந்த வேக்கம் கிளீனரில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு டயஃப்ராம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் நமக்கு வந்து கொட்டாது. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கவர் ஆயிடுச்சு. இது ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆயிரும். இப்படி வந்து கொட்டிக்கலாம். ஸோ திரும்ப கொட்டிட்டேன். இப்போ வந்து ஹை ஸ்பீடில் நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகே, ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போட்டு வீசுது. நல்லா ஃபாஸ்ட்டாகவே எடுக்குது. ஸோ எந்த அட்டாச்மெண்ட்டுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அட்டாச்மெண்ட் இல்லாமலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து எடுக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிஸ்கட்ஸ் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போச்சு. கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான குப்பையெல்லாம் வந்து எப்படி எடுக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸ்டென்சர் டியூப் கொடுத்துருக்காங்க தெரியுமா, இதையும் நம்மளால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம நின்றுட்டே வேக்கம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஹேண்ட் தானே. ஸோ குனிஞ்சு தான் அங்கங்கே போய் குப்பை எடுக்கணும். எனக்கு வந்து அப்படி குனிய முடியாது. ஸோ எனக்கு வந்து ப்ராப்பரான ஒரு லென்த்தியான வேக்கம் கிளீனர் மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட்டை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். அட்டாச் பண்ணியாச்சு. இப்போது நார்மல் லென்த்தி வேக்கம் கிளீனராக மாறிடுச்சு. இன்னொரு டியூப்பும் கொடுத்துருக்காங்க. அந்த டியூப்பை மாட்டணும் அப்படின்னா இன்னும் ஃபுல் லென்த்தாக மாறிடும். ஸோ நவ் இட்ஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஸோ ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வச்சுட்டேன். இந்த ஹைட்டில் வந்து இருக்குது. ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே நம்மளால் வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து குப்பையெல்லாம் கொட்டி வச்சுருக்கேன். எக்கச்சக்கமான தூசி இருக்குது அதில். ஸோ நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த தூசியை தான் நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்மளோட வேக்கம் கிளீனர் செட்டப்பில் இருக்குது. ஃபுல் லென்த்தில் இருக்குது. ஸோ இது வந்து எப்படி பர்ஃபெக்டாக வந்து க்ளீன் பண்ணுதா இல்லையான்னு பார்க்க போகிறோம். இது வந்து செம தூசி சொல்ல போனால். ஸோ நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இது வந்து லோ ஸ்பீடு, இது வந்து ஹை ஸ்பீடு. ஸோ ஓரளவு வந்து க்ளீன் பண்ணுது. கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துருச்சு. ஆனால் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து திரும்ப ரிட்டன் கொட்டுது. ஸோ இதோட டஸ்ட் காப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், மொத்தமாக வந்து அப்படியே அடைச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே அதனால் வந்து எடுக்க முடியாது. பெரிய அட்வான்டேஜாக நான் நினைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஹேண்ட்ஹெல்டு வேக்கம் கிளீனர்லேருந்து ஒரு ஃபுல் லென்த் வேக்கம் கிளீனராக நம்மளால் மாட்டிக்க முடியுது. ஒரு சின்ன மோட்டரை யூஸ் பண்ணி இந்த லென்த்துக்கு இது சக் பண்ணி இங்கே கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா சின்ன விஷயம் கிடையாது. ஸோ இந்த பவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த க்ளீனிங் வந்து ரொம்பவே வந்து சூப்பர்னு சொல்லுவேன். இதுவே நம்ம குப்பையை கொட்டிட்டு ஹேண்ட் ஹெல்டாக பக்கத்தில் போய்ட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக வந்து க்ளீன் பண்ணோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இவ்வளோ பெரிய லென்த் டியூப் வழியாக இதை சக் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுன்றது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த மோட்ரு பவருக்கு. ஸோ இந்த குப்பையை வந்து இங்கேயே கொட்டிட்டு இன்னும் 2 அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பார்ப்போம். ஸோ ரிமூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக இருக்குது, அடைச்சிருச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இந்த நாசில்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடைச்சிருச்சு. இதுக்கு மேலே வரல. ஸோ இவ்வளோ குப்பையை தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டஸ்ட்டு கப்பால் வந்து கலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரிய அட்வான்டேஜ் தான் சொல்லுவேன். இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ பக்காவாக சக் பண்ணி எடுத்துருச்சு. ஸோ நம்ம வந்து ஃபில்டரை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். ஃபில்டர் ரிமூவ் பண்ணோன்னே கீழே விழுந்துருச்சு. ஸோ ஃபில்டரில் உள்ள அழுக்கை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அகைன் கழுவி வந்து மாட்டிக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம அழுக்காக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா டேரெக்டாக வேக்கம் கிளீனரை மட்டுமே யூஸ் பண்ண போகிறேன். எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் எப்படி எடுக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நல்லா பவர்ஃபுல்லாகவே இருக்குப்பா. ஸோ இதுக்கு மேலே வந்து எடுக்காது. ஏன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இதோட கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் 0.25 லிட்டர்ஸ், அதாவது ஒரு 1/4 கிலோ தான். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதனால் வந்து எடுக்க முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2வது ரவுண்ட் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது இந்த ஸ்கொயர் பிரஷ் அட்டாச்மெண்ட் அட்டாச் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக எடுத்துருது குப்பையெல்லாம்.
ஸோ இப்போ பாருங்கள் கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸ்கொயர் ப்ரெஸ் அட்டாச்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ நான் வந்து ஜஸ்ட் ஃப்ளோரில் தான் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணேன். நல்லா தான் க்ளீன் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீவைஸ் நாசிலை யூஸ் பண்ணி ஸோ விண்டோஸ் அந்த இடுக்குகள்லாம் இருக்க அழுக்கெல்லாம் வந்து எப்படி எடுக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது க்ரீவைஸ் நாசிலை வந்து போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர தூசியாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தூசி அதிகமாக இருக்குது. அங்கே உள்ள அழுக்கெல்லாம் எடுக்கலாட்டி அப்படியும் ஸோ அங்கே உள்ள அழுக்கெல்லாம் எடுக்கலானும் அங்கே உள்ள எல்லா அழுக்கையும் எடுக்கல. ஆனால் அந்த ஒட்டடன்னு சொல்லுவோம் தெரியுமா, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுச்சு. ஸோ டெமோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓரளவு பர்ஃபெக்டாகவே க்ளீன் ஆனிச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் டேபிளில் பிஸ்கட்டெல்லாம் உடச்சி போட்டு க்ளீன் பண்ணி காமிச்சோம். நல்லாவே எடுத்துச்சுங்க. ஸோ நான் வந்து நம்மளை குட்டியாக இருக்கே, பவர் கம்மியாக இருக்குமே, அதனால் வந்து எடுக்காதோன்னு நினச்சேன். ஆனால் எடுத்துச்சு. 2 சக்ஷன் ஸ்பீட் இருக்குது. ஒன்று வந்து ஹை, அதுக்கப்புறம் வந்து லோ. ஹையில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து சக் பண்ணி எடுத்துருச்சு. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோர் க்ளீனிங். 2 வாரமாக கலெக்ட் பண்ண குப்பை எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு போய்ட்டு கொட்டி அதை வந்து இந்த வேக்கம் கிளீனர் வச்சு டெஸ்ட் பண்ணோம். நல்லாவே வந்து க்ளீன் பண்ணிச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 அட்டாச்மெண்ட் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் நாசில்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை யூஸ் பண்ணி 2 டியூப் அட்டாச் பண்ணி ஃப்ளோர் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்தோம். அந்த லென்த்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா சக் பண்ணி எடுத்துச்சு. ஏன்னா மோட்டரோட பவர் பார்த்தீங்கன்னா கம்மி. அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து சக் பண்ணி இங்கே இழுக்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து நல்லாவே க்ளீன் பண்ணிச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கொயர் ப்ரஷ்னு ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அதை வச்சு க்ளீன் பண்ணும்போதும் ஓரளவு நல்லாவே க்ளீன் ஆனிச்சு. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா நிறையா குப்பையை வந்து அதனால் எடுக்க முடியல. அதோட கெப்பாசிட்டி அவங்க வந்து ஆபியஸாக போட்டுட்டாங்க 0.25 லிட்டர்ஸு. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் டைம் க்ளீன் பண்ணிட்டு கொட்டிட்டு திரும்ப தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்தது க்ரீவைஸ் நாசிலை யூஸ் பண்ணி இந்த விண்டோஸில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து எடுக்கலாம் ட்ரை பண்ணோம். ஒட்டடன்னு சொல்லுவோம்னா அதெல்லாம் ரிமூவ் ஆனிச்சு. பெரிய லெவலில் வந்து அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகலை. அதோட யூஸ் கேஸ் வந்து எக்ஸாக்டாக அதுவான்னு எனக்கு தெரியவில்லை. ஸோ ஓரளவு அங்கங்கே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் வந்து கார்னரில் வந்து ஏதாச்சும் குப்பை இருக்குது அப்படின்னா, பேச்சுலர்லாம் நாங்கள்லாம் கூட்டவே மாட்டோம். இந்த ரூமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 வீக்காக கூட்டலை. ஃப்ளோர் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலரில் இருக்கனால, அந்த டைல் வந்து பிளாக் கலரில் இருக்கனால குப்பை இருக்கான்னு தெரியல. ஒட்டு மொத்தமாக கூட்டினா இவ்வளவு இருக்குது. ஸோ வந்து சோம்பேறி படாமல் அப்பப்போ எடுத்து வேக்கம் கிளீனரை மூளை முடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதில் நடந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் வந்து சக் பண்ணி எடுக்காத மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நடக்கும்போது சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா திரும்ப நீங்கள் வந்து தொடப்பம் யூஸ் பண்ணி மொத்தமாக கூட்டி வச்சுட்டு அகைன் வந்து நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதோட பவரே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஹேண்டல் வேக்கமில் சின்ன மோட்டர் தான் வைக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற சக்ஷன் ஸ்பீடு தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த க்ளீனிங் ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். அந்த ஃபில்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்கா, அந்த குப்பையெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு பார்த்ததும் மொத்தமாகவே கலரே மாறிடுச்சு. ஸோ அதை வந்து நான் க்ளீன் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சுருக்கேன். ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா பெட்ரு. ஏற்கனவே ஒரு அகரோட வேக்கம் கிளீனர் இருக்குது. அதோட நிலமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து க்ளீனே பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து ஹேண்டல்டாக இருக்கனால, சின்ன சின்ன பார்ட்ஸ் இருக்கனால கழுவி வந்து வெயிலில் காய வச்சிட்டோம் அப்படின்னா லைஃப் வந்து நல்லாவே வரும். பேட்டரி லைஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செக்ஷன் ஸ்பீட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா அதில் வந்து லோ இருக்குது, அதுக்கப்புறம் ஹை இருக்குது. நான் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணேன். ஒரு 30 மினிட்ஸ் வந்து யூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ப்ளூ இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் சார்ஜ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜோட ஸ்டார்ட் பண்ணேன். முடியும் போது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து ஃப்ளாஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதோட மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி வந்து ரன்னிங் அவுட் ஸ்டேட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ண முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா 30 to 40 மினிட்ஸ் தான் உங்களுக்கு பேட்டரி லைஃப் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எம்ஏஹெச் அப்படின்னு மென்ஷன் பண்ணல. ஸோ இதுதான் வந்து என்னோட ஓவரால் ரிவ்யூ. இது வாங்குறதுக்கான லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணா செக் பண்ணி பாருங்கள். பாய்.